ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 நாள் பகவத்கீதா வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து லாஸ்ட் செகண்ட் டே, தட் இஸ் 17th சாப்டர். ஓகே, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்னா ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர் கோவிலுக்கு வந்திருக்கோம். பகவானை தொழுது இந்த கிளாஸ ஆரம்பிக்கலாம். எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் மியூட்லே சொன்னப்போ. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. எஸ் பிரபுஜி, நீங்களே எடுங்கோ, பிரணத்தி எடுத்துடுங்க. எடுக்கிற மாதிரி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனாக்ஷலாகயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமஹ்யம் ததாதிஸ்வ பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீ யுதபதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ஸ்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜதாம் சககண ரகுநாதான் விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதாம் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம் ச கே கிருஷ்ண கருணா சிந்து சீனபந்து ஜகத்பதே கோபேக்ஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி விருஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சா கல்பதருஷ்ச கிருபா சிந்துப்ய ஏவச பதிதானாம் பாவனோப்யோ வைஷ்ணவோப்யோ நமோ நமக. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகா வதாந்தியாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரத்விதேஷ நமக. குரவே கௌரச்சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. நமக ஓம் விஷ்ணு பாத்தாய கிருஷ்ணா பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி இதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पाश्चात्यात देशकारिणे पंचतत्वमगम कृष्णं भक्तरूप स्वरूपगम भक्तावतारम भक्ताख्यम नमामि भक्तशक्तिगम. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माता जी. हरे कृष्ण प्रभु. only இங்க மாத்திரம் கொஞ்சம் தப்பிடுது உங்களோட. பாவனேபியோ வைஷ்ணவேபியோக்கு பாவனோபியோ சொல்லிட்டாள், வைஷ்ணவோபியோ சொல்லிட்டு பாக்கி எல்லாம் பர்ஃபெக்ட். எஸ், only that நீங்க லெவல் 2 பண்ண போறதுன்னு சொன்னா கொஞ்சம் எனக்கு வருத்தமா இருக்கு. என்னது கண்டினியூவா அழகா படிச்சுட்டு இருக்க, கண்டினியூஸா பண்ணலாமே. இல்ல கட்டாயம் பண்ற மாதிரி ஒரு 2-3 கிளாஸ்ல கமிட் பண்ணிருந்தேன். அப்ப வந்து ஒரு எல்லாத்துலயும் ஒரு ஜஸ்டிபிகேஷன் பண்ணணும் இல்லையா? முதல்ல உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருந்தது. சந்தியாவந்தனம் எல்லாம் பண்றேன்னு சொன்னா இல்லையா? அது நல்ல விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கிறேன் சொல்றதுனால நல்லா உங்களுக்கு வாயில நுழைஞ்சுது. இப்ப கூட இந்த ஸ்ரீராமநவமிக்கு கோடி ஜப அர்ச்சனை இருக்கு, அதுல வேற பார்ட்டிசிபேட் பண்றேன். அதனால கொஞ்சம் கஷ்டம். ஓகே ஓகே, சரி சரி ஓகே. இப்ப நம்ம வந்து பகவத்கீதையை 18 நாட்களில் புரிந்து கொள்ளலாம். அந்த வகுப்புலதான் இது வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து 14வது அத்தியாயம். இதோட என்ன டைட்டில்? ஸ்ரத்தாத்ரய விபாக யோகா. ஸ்ரத்தானாக்க நம்பிக்கை, ஃபெய்த். இது பகவான் பேர்ல உள்ள ஃபெய்த். அதோட பிரிவுகள் பார்க்கலாம். அதோட எவ்வளவு முக்குணங்கள் தானே, முக்குணம் அதை வச்சுதான் நம்ம வந்து பிரிவு தெரியும் நமக்கு. எப்படி சத்துவகுணத்துக்காரங்க எப்படி வந்து பகவானை நம்பிண்டு எப்படி எல்லாம் பண்றாங்க, ரஜோகுணத்துக்காரங்க எப்படி பண்றாங்க, தமோகுணம், அந்த 3 குணங்கள் தான் நம்மளை தாக்குறது. அது போல நம்ம ஃபெய்த்தும் மாறும். எஸ், அவருடைய தெய்வீக அருள் அபைச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் அவர்களின் போதனைகளின் அடிப்படையில் தான் இதெல்லாம் படிக்கிறோம். இந்த சைத்தன்ய மகாபிரபு ஒரு டிராயிங். ஸோ ஓகே, இப்ப 16வது சாப்டர்ல என்ன படிச்சோம்? ஆழ்நிலை மற்றும் அசுர குணங்கள், நல்ல தெய்வீக குணங்கள் அண்ட் அசுர குணங்கள் நிறைய பார்த்தோம். அப்புறம் அசுர குணத்தை இன்னும் டீட்டெயிலாவே பார்த்தோம்.
ஏன்னா அதுல வழி விடுபடணுமே. அப்ப அதனால நம்ம கிட்ட அது ஏதாவது ஒண்ணு இருந்தா கூட நமக்கு வந்து மேல போறதுக்கு கொஞ்சம் தடங்கலா இருக்கும். சோ அதுலயும் விடுபடுறதுக்கு தான் நம்ம வந்து டீட்டெயிலாவே கொடுத்துருக்கோம். அப்புறம் லாஸ்ட்ல என்னது உச்ச இலக்கை நோக்கி தப்பித்தல். இங்க இருந்து தப்பிச்சுன்னு போனோம் அவங்க. நீங்க மாட்டின்னு உட்கார்ந்து இருக்கோமே. சோ இதுல இருந்து எப்படி தப்பிச்சுன்னு பகவானோட இது இலக்கை எப்படி அடையறதுன்னு பார்த்தோம். எஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னாக்கா ஒருவரின் செயல்பாடுகள், நம்பிக்கை மற்றும் வழிபாடுகள் அவரின் முறைகள் தீர்மானிக்கின்றன. இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, நம்ம வந்து எம்போடிட் சோல், நம்ம வந்து சோல் தான், we are all soul. ஆனா ஒரு பாடி எடுத்துன்னு வந்ததுனால நம்ம குணங்கள் முதல்ல மேக்னெட் எப்படி இந்த அயர்ன் பார்ட்டிகல்ஸ் மேக்னெட் அட்ராக்ட் பண்றா போல, சாரி அயர்ன் பார்ட்டிகல்ஸ் எப்படி மேக்னெட் அட்ராக்ட் பண்றா போல, நம்ம இந்த பாடி எடுத்துன்னு வந்ததுனால, மெட்டீரியல் பாடி எடுத்துன்னு வந்ததுனால இந்த முக்குணங்களை நம்மள தாக்கிண்டேதான் இருக்கும். சோ அப்ப அந்த 3 முறைகள்னாலதான் நம்மளோட வழிபாடுகள் எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கும், ஃபெய்த் டிஃப்ரெண்டா இருக்கும். சோ அது எப்படி அஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்புறம் முறைகளின் உணவு, அவ வந்து எப்படி சாப்பிடுவா, சப்த குணத்துக்காரங்க எப்படி சாப்பிடுவாங்க, ரஜோகுணம் மேலோங்கி இருந்தா அவ எப்படி சாப்பிடுவா, அதே போல தமகுணம். அதே போல தியாகங்கள், யாகம் யஜ்யம் எல்லாம் பண்றாங்களே அவங்க அதெல்லாம் எப்படி பண்ணுவாங்க. தவம், தவம்னா ஒரு டிட்டர்மினேஷனோட ஒரு இது செய்யணும்னா எப்படி இருப்பாங்க அப்படி. தொண்டு, சர்வீஸ் பண்றது, தானம் கொடுக்கறது, அதெல்லாம் எப்படி பண்ணுவாங்க. அப்புறம் ஓம் தத் சத், லாஸ்ட்ல வந்து ஓம் தத் சத்னா என்னது, பகவான் குறித்து அது சொல்றோம் எல்லாம். இப்ப நம்ம பகவத்கீதையில கூட எண்டுல சொல்றோம் இல்லையா, ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாஸ் அப்படின்னு சொல்றோமே, அப்படின்னா என்னதுன்னு சொல்லிட்டு போட்டு அது படிக்கணும். எஸ், ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டேன்னா சௌரியமா இருக்கும், இல்லாட்டா நான் விடுவிடுன்னு படிச்சுப்போம். ஏன்னா 17 சாப்டர் இஸ் பிக், கொஞ்சம் பெருசா இருக்கும். அப்போ எப்படியோ மேனேஜ் பண்ணிட்டு எப்படியோ கிளாஸ் முடிக்கணும் இல்லையா நமக்கு, அதனால. எஸ், பவிதா மாதாஜி ஆரம்பிச்சு. हरे कृष्णा माताजी। ये शास्त्र विधिम् उत्सृज्य यजन्ते श्रद्धयान्वितः तेषां निष्ठा दुःखा कृष्ण सत्वम् आहो रजस्तमः। हरे कृष्ण माताजी। அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்துவகுணத்திலா, ரஜோகுணத்திலா, தமோ குணத்திலா? முக்குணங்கள் தான் தாக்கும். நிறைய பேர் வந்து இப்ப சாஸ்திரம் ஃபாலோ பண்ண மாட்டா, பகவத்கீதா கிளாஸ் அட்டன் இவ்வளவு வாட்டி சொன்னாலும் வரமாட்டா. ஆனா வந்து நாளைக்கே சொல்லிடுவார். இந்த இதுலயும் அது இதுல இன்னும் வந்து சொல்றதுக்கு பாக்கி இல்ல, இவ்வளவு சொல்லியாச்சு. பகவத்கீதால எல்லாமே சொல்லியாச்சு. நம்பிக்கை இருக்கிறவாழ்கிட்ட சொல்லாதீங்கோ, அவ வந்து என்னுடைய இலக்கை அடைய மாட்டா, விட்டுடுங்கோ. அதே போல பகவத்கீதா யாருக்கு வந்து இதுல நம்பிக்கை இல்லையோ அவகிட்ட நீங்க அதை பகவானை பத்தி பேசவே வேண்டாம், விட்டுடுங்கோ. நான் அர்ஜுனாக்கே இப்படிதானே சொல்றேன், சொல்றதெல்லாம் சொல்லியாச்சு. நோ, இட் இஸ் அப் டு யூ. உனக்கு கேட்டுக்கணும்னா கேட்டுக்கோ. ஃபுல் வெயிட்டிங் சாப்டர் முடிச்சுட்டு அவர் அப்படிதான் அந்த ஃப்ரீடம் கொடுக்குறாரு. சோ அதனால கட்டுப்பட்டு பண்ணதான் வேணும், செய்யதான் வேணும். அந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டியில இருக்கிறோம் நம்ம ஹேமர் அடிச்சு பண்ணதான் வேணும், அந்த மாதிரிலாம் கிடையாது. கோயிலுக்கு போனோமா போலாம், படிக்கணுமா படிக்கலாம், வேண்டாமா வேண்டாம். இன்னும் வயசானப்படி 70 80 வயசு 90 வயசு ஆனா கூட படிக்கலாமே, அந்த மாதிரி நினைச்சுன்னு படிக்கிறவாலும் இருப்பா. இப்பவே படிச்சுட்டு என்ன வேணும், நல்லா என்ஜாய் பண்ணலாம் அந்த மாதிரி. சோ இந்த மாதிரி இருக்கிறவா யாரு வந்து தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடப்படுபவர்களின் நிலை என்ன, அப்புறம் தனக்கு என்ன தோன்றதோ அந்த மாதிரி வழிபடுறது. ஸ்கிரிப்சர்ஸ் என்ன கொடுத்துருக்கோ அதை நம்ப மாட்டாங்க. அவங்களுக்கு எப்படி எல்லாம் தோன்றது, யாரோ சொன்னா கேட்டோம் அதனால அது பலன் இருக்கு அப்படியா, அப்ப இவங்களும் ஆரம்பிச்சுப்பா. அந்த மாதிரி இருக்கிறவங்க எந்த குணத்துல இருக்காங்க, ரஜோ குணமா, தமோ குணமா, இல்ல சத்துவ குணமான்னு அர்ஜுனன் கேட்கிறேன். யா, விஜய மாதாஜி படி. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு நிமிஷம், விஜய மாதாஜி படிங்க, அப்புறம் உங்களுக்கு கொடுக்குறேன். ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுங்க, உங்களுக்கு தெரியுமே ஹேண்ட் ரைஸ் பண்ண. हरे कृष्ण माताजी। त्रिविधा भवति शरता देहिना सा सा स्वभावज सात्वगी राजसी सैव तामसी सेदि ताम शृणु। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கேற்ப அவனது நம்பிக்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாய் என்பது அவர் சொல்ல போறார். எப்படின்னா என்னது, நம்ம உடலை எடுத்துன்னு வந்திருக்கோம், அந்த உடலை எடுத்துன்னு வந்திருக்கிறதுனால இந்த முக்குணங்கள் நம்மளை தாக்குறது. அண்ட் அக்கார்டிங்லி நம்மளுடைய இது என்னது 3 வகையாக என்னது, உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கேற்ப அவனது நம்பிக்கை, அந்த நம்பிக்கையும் அது போல வேறுபடும். எஸ், भाग्यलक्ष्मी माताजी पढ़ी 17.3। हरे कृष्ण माताजी। सद्वानुरूपा सर्वस्य श्रद्धा भवति भारत श्रद्धामयोऽयं पुरुषो यो यश्रद्धा स एव सः। हरे कृष्ण माताजी। பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழாக இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கிறான்.
உயிர் வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகிறான். ஒரு தமோ குணத்தை இருக்கிறவன் ஒரு குறிப்பிட்ட இது இருக்கும் அவனுக்கு, அவனோட சுபாவத்துக்கு ஏற்ப ஒரு குறிப்பிட்ட இதுல நம்பிக்கை இருக்கும், அது அப்படி வளர்த்துட்டே போகும். அதே போல சத்துவ குணத்தை இருக்கிறவன் சோ அது வந்து எப்படி பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கிறான். அந்த அவன் ஒரு தமோ குணத்தை இருக்கானுக்கு அந்த தமோ குணத்துல உள்ள அந்த இதையே அவன் வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருப்பான். அவன் வந்து அவன் அதை விருத்தி செய்யறான். விருத்தினா எனக்கு நல்ல இன்னும் கிளாரிட்டி கொண்டு வரப்போல அது ஏன் அவன் நம்பிக்கையோட பண்ணிட்டே இருப்பான். அதே போலதான் பாக்கி இந்த 2 குணங்கள். 17.4 ஹரே கிருஷ்ணா. यजन्ते सात्विका देवान् यक्षरक्षांसि राजसाः प्रेतान् भूतगणांश्चान्ये यजन्ते तामसा जनाः. இதுலயே நமக்கு புரிஞ்சிடும். பூதங்கள், பிரேதம்னா தெரியும் இல்லையா, டெட் பாடி, முன்னோர்கள், பூதகணங்கள் எல்லாம் இது தாமச ஜனான ஜனங்கள். யாரு தாமசிக்கா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அது பிரியமா இருக்கும். சத்துவகுணத்தில் இருக்கும் இங்க சாத்விகம் இருக்கு. சாத்விகா ராஜசம் 3 பேரோடு. சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுறாங்க. அசுரர்னா என்னது? அசுர பாலிட்டிக்ஸ். இப்ப இந்த மாதிரி பாலிட்டிஷியன்ஸ், எல்லா பாலிட்டிஷியன்ஸும் பேட் சொல்ல முடியாது. இன் ஜெனரல் அவ பதவிக்கு வேண்டிதான் அந்த மாதிரி உழைக்கிறாள், பதவிக்கு வேண்டி அந்த மாதிரி இடத்துல இருப்பாங்க. சோ அவங்க வந்து அவளுக்கெல்லாம் வந்து கும்பிடு போட்டுட்டு ஏன்னா அவள் காரியம் காலேஜ் அட்மிஷனோ வேலையோ இல்ல எனிதிங் சம் ஒரு ஏதோ தயவு வேணும். அப்ப இந்த மாதிரி மனுஷால வந்து அவ நம்பி அவளுக்கு வந்து இது என்னது தாஜா மசலா அவளை வந்து கும்பிடு பண்ணுவா. ரஜகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். ஆனா தமோ குணத்தில் இருக்கிறவ யாரு? பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகின்றனர். இதுக்கு முன்னாடி வந்திருக்கல சிமிலர் ஸ்லோகா தான். இந்த மாதிரி இப்போ தமோ குணத்தில் இருக்கிறவ எப்படி அவளை ஏதோ கிரியேட் பண்ணிப்பா, யாரோ சொன்ன கையில எல்லாம் கற்பூரம் ஏத்தி தண்ணியை இழிவுபடுத்திட்டு அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி ஸ்லோக்கால வந்திருக்கேன். இப்ப இந்த மாதிரி தமோ குணத்துல இருக்கிறவா புத்தி இல்லாம இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. அசாஸ்திரவிஹிதம் கோரம் தப்யந்தே ये தபோஜனாः தம்ப அஹங்கார சம்யுக்தாः காமராகபல் ஃபலான்விதாः कर्षयन्त शरीरस्थं भूतग्राममचेतसाः मां चैवान्त शरीरस्थं तान् विद्य असुर निश्चयान्. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையோட, அது எப்படி அவங்க ஏத்துக்கிறாங்க, ஆனா ரொம்ப தற்பெருமையோட ரொம்ப ஆனந்தமா ஏற்றுவாங்க. ஆனா பெருமை, நான் இதெல்லாம் பண்ணிட்டேன் அப்படின்னு அந்த ஸ்கிரிப்சர்ல சொல்லவே படலை. ஸ்கிரிப்சர்ஸ்ல சொல்லாததை வந்து பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடன் அகங்காரத்துடன் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். இதுல சோமனி இல்லையா, இப்ப நம்ம இதுல பாக்கலாம், பேரு சொல்ல வேண்டாம், ஆனா நிறைய இருக்கு. இந்த மாதிரி வந்து விரதம் மாத்திரம் இல்ல, விரதம் இருக்கிறதும் இப்படி தண்ணி குடிக்காம விரதம் அது இதுன்னு எல்லாம் நிறைய வந்து அத மாதிரி எல்லாம் சொல்லப்படவே இல்லை. எனிவே சோ அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையோட அவங்க பண்ணும்போது என்னது, அவங்க எல்லாம் வந்து அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். அப்ப என்ன ஸ்கிரிப்சர்ல இருக்கோ அது மாத்திரம் பண்ண வரும். ஓகே, நான் என்ன இதுக்கு முன்னாடி இந்த போட்டோ போட்டிருந்தாது, வேற எல்லாமே அப்படி போட்டிருக்கேன். இந்த யோகா இதுல பார்த்தோம், 6th சாப்டர் இதெல்லாம் பார்த்தோம். எஸ், அவள் முட்டாள்கள் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஓகே, வழிபாடு எப்படி அது வந்து விதி எங்க அவள் கொண்டு போய் சேர்த்தோம்னா, பேய்களையும் ஆவிகளையும் வழிபடுறவங்க எங்க போவாங்க? பேய் கிரகங்களுக்கு போவார்கள். பேய்களை வழிபடுறவர்கள் நரகத்துக்கு போவார்கள். தேவர்களை வழிபட்டா சொர்க்கம். கிருஷ்ணா வழிபட்டோம்னா வைகுண்டம், கிருஷ்ணலோகம், கோலோகம், விருந்தாவன் அங்க போவோம். எஸ், 17.8 आयु सत्त्वबलारोग्य सुख प्रीति विवर्धनाः रस्याः स्निग्धा स्थिर हृदया आहार सात्विक प्रियाः. ஆகாரம் இப்ப சாப்பாடை பத்தி நம்ம சொல்றோம். சாத்விக பிரியா யாரு? சாத்விக் ஃபுட் சாப்பிடுறாங்களோ அவளை பத்தி. ஆயுளை நீடிக்கும், அந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டா என்னாகும்? ஆயுள் நீடிக்கும், வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவ குணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இத்தகைய உணவுகள் ரசம் உள்ளவையாக, கொழுப்பு சத்து ஊட்டச்சத்து மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன. ஜாஸ்தி காரசாரம் இருக்காது. இப்ப நெஞ்சரிச்சல் அந்த இதெல்லாம் வரும் இல்லையா, அசிடிட்டி, இதெல்லாம் ஒண்ணும் வராது. அது மாதிரி சாத்விக பிரியா will not harm your உள்ள பார்ட்ஸும் ஹார்ம் பண்ணாது. அண்ட் we will live a long life. அந்த மாதிரி திருப்தியும் கொடுக்கும், சுகம், ஆரோக்கியம் எல்லாமே.
அடுத்தது ரஜோகுணத்தை சொல்லுவாங்க ஒரு விஷயம். அப்ப நீங்கள் என்ன உண்கிறீர்களோ அது போல ஆவீர்கள். யூ ஆர் வாட் யூ ஈட். அப்ப நம்ம வந்து இந்த நல்ல பர்கர் இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் சாப்பிட்டோம்னா நல்லா புழுக்கு புழுக்குன்னு இருக்கும். ஆனா உள்ள என்ன இருக்கும், இது ஒரு புஷ் ஒண்ணுமே இருக்காது. there won't be any strength. அதே இந்த ப்ரோக்கோலி இந்த மாதிரி நல்ல ஃபுட் எல்லாம் சாப்பிட்டோம்னாக்கா ஸ்ட்ரென்த், உள்ளூர ஸ்ட்ரென்த் அந்த மாதிரி போட்டு. எஸ், இப்ப நீங்கள் என்ன சாப்பிடுகிறீர்கள்? ஆரோக்கியமான தேர்வுகளை செய்யுங்கள். நாம் உட்கொள்ளும் உணவு 3 கூறுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒண்ணு சாப்பிடுறோம், மொத்த மூலப்பொருள் என்னது, இப்போ நம்ம சாப்பிடுறோம் அதெல்லாம் வந்து கடைசியில எங்க போறது? மலமா தான் போகுது. எல்லாம் போறது இல்லை. இப்ப அந்த கரும்பு சாறு, கரும்பு வந்து கரும்பை போட்டு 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 சாறு இனிமே வராது. அப்போ போட்டு போட்டு அவன் பார்ப்போம். அப்புறம் என்னது, ஒண்ணும் சாரே வரலன்னு தூக்கிடுவோம். சோ அதே போலதான் நம்ம அதுல ஒன்னும் பிரயோஜனம் இல்லைன்னா அது மலமா தான் மாறும். அப்ப இந்த மாதிரி பர்கர், சீஸ் ஃப்ரை இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, கோக் அது இது எல்லாம், இதெல்லாம் சாப்பிட்டா ஒண்ணுமே இல்லை. அதுல சத்தம் இல்லை, ஒண்ணும் இல்லை, நோ புரோட்டீன் விட்டமின் ஒண்ணுமே இருக்காது. சோ அது அப்படி மலமா தான் அது போகும் எல்லாமே. ஆனா அப்புறம் நடுத்தர மூலப்பொருள் என்னது, சதையில் உறிஞ்சப்படுகிறது. நல்ல ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிட்டோம்னா அதுல உள்ள என்ன மூலப்பொருள் இருக்கோ அது வந்து சதை வேற எல்லாம். அது கொஞ்சம் சொல்றோம் இல்லையா, கேரட் இஸ் குட் ஃபார் ஐஸ், அப்புறம் கிரீன் வெஜிடபிள்ஸ் நல்லது, அயர்ன் பொட்டாசியம் எல்லாம் இருக்கும் அப்படின்ட்டு அதெல்லாம் வந்து அது வந்து சதையில் உறிஞ்சப்படுகிறது. நுட்பமான மூலப்பொருள் அதுவும் நுட்பமான மூலப்பொருள் மனதில் உறிஞ்சப்படுகிறது. உணர்வுகள்ல அது வந்து உறிஞ்சப்படும். ஸோ இட் இஸ் ஆல்வேஸ் பெட்டர் டு ஹேவ் ப்ராப்பர் ஃபுட். அப்ப அது என்னது, நாட் ஓன்லி ஹெல்த்துக்கு மாத்திரம் இல்லை, உணர்வு உள்ள மனசு ஒரு அதுல நல்லா திருப்தி நேரம் போட்டிருக்கு. மனசுலயும் வந்து அதை அஃபெக்ட் பண்ணும், உணர்வுகள்லயும் அது வந்து டிஃபரன்ஸ் தெரியும் நம்ம நல்ல ஃபுட் எல்லாம் சாப்பிட்டோம்னா. எஸ், கிருஷ்ணருக்கு எப்படி நம்ம வந்து போக்னா என்னது, நெய்வேத்தியம் பிரசாதம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது நல்ல உணர்வுடன் சமையல் செய்வோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஆரம்பிக்கிறது எப்படி பண்ணணுமே எல்லாம் பண்ணக்கூடாது. ஆஹா, நம்ம கிருஷ்ணருக்கு நம்ம வந்து நல்லா டேஸ்டியா பண்ணணும், நல்ல பெஸ்ட் ஐட்டம் வச்சு நம்ம பண்ணணும் அந்த மாதிரி நினைச்சு முதல்ல அந்த உணர்வு நல்ல கிருஷ்ணாக்கு நம்ம பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல உணர்வோட நம்ம செய்யணும். கிருஷ்ணருக்கு அன்புடனும் பக்தியுடனும் காணிக்கை செலுத்தும். இது ஒரு நாளைக்கு விசேஷம் வந்தது, கிருஷ்ண ஜெயந்தி வந்து அன்னைக்கு சீடை முறுக்கு அத்தி இத்துன்னு எல்லாம் பண்ணுவாங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்து அவரைங்க அவ்வளவு எல்லாம் சாப்பிடக்கூடாது. டெய்லி நம்ம சின்ன ஐட்டம் பண்ணாலும் பரவாயில்ல, அது பகவான் அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம சாப்பிட்டோம்னா அதுதான் நம்ம வந்து நல்லது. அப்ப கிருஷ்ணருக்கு எப்பவும் என்ன பண்ணணும், டெய்லி நம்ம என்னெல்லாம் பண்றோம் வீட்டுல அதெல்லாம் சுத்த ஆச்சாரமா பண்ணி அவருக்கு ஒரு துளசி இலையை போட்டு நம்ம வந்து என்ன இப்ப வெறும் சாதமா இருக்கும், வெறும் சாதம் வச்சு கூட நம்ம பகவானுக்கு அதுல ஒரு நெய் விட்டு பகவானுக்கு ஆஃபர் பண்ணா he will be very happy to take. ஏன்னா நம்ம ஆஃபர் எப்படி பண்றோம், நல்ல பக்தியோட பண்றோம், ஆசையும் பக்தியோட பண்ணா அது கண்டிப்பா அவர் ஏற்றுப்பார். அந்த மாதிரி காணிக்கை செலுத்தவும், கிருஷ்ண பிரசாதம் சரியான மனநிலையில் வழங்கவும். விடுகடுகன்னு பண்ணினோமே சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ணாம நல்ல மனநிலையோட பண்ணி ஆஃபர் பண்ணி தேங்க்ஸ் கிவிங் பிரேயர் தான். அதுக்கப்புறம் பகவான் ஒண்ணுமே நம்ம வேண்டவே வேண்டாம். எல்லாமே எப்பவுமே பகவான் வந்து ரொம்ப தேங்க்ஸ், இவ்வளவு கொடுத்திருக்கேன், உங்களுக்கு கொடுக்கறதுக்கு இவ்வளவு எனக்கு கொடுத்திருக்கேன், ரொம்ப தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆஃபர் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது என்னது, சரியான மனநிலையில் வழங்கவும். அப்புறம் கிருஷ்ணர் பிரசாதம் கௌரவித்து எடுத்ததன் முடிவுகள் அப்படின்னா என்னது, ஆஃபர் பண்ணினது அப்படியே வச்சு அதை வந்து இன்சல்ட் பண்றப்படி விடக்கூடாது. நம்ம ஆஃபர் பண்ணது நம்ம சாப்பிடவும். கோயில் எல்லாம் பிரசாதம் சொல்லிட்டு நம்ம கை நீட்டி வாங்கதான் செய்வோம் இல்லையா, அதை என்ன பண்றோம், அப்படி கீழே கொட்டி எல்லாம் பண்ணாம அது என்ன பிரசாதமா இருக்கட்டும், குங்குமம் விபூதி இதெல்லாம் கூட கொடுப்பா, அதெல்லாம் கூட நம்ம வந்து கௌரவமா அது வந்து யூஸ் பண்ணும். அது எங்க அப்படி சவுத்துல தேய்க்கிறது, எங்கேயோ கொட்டிடுறது அந்த மாதிரிலாம் பண்ணாம கோயில கொடுக்குற பிரசாதம் தீர்த்தமா இருக்குதுன்னா கூட யூ ரெஸ்பெக்ட் தட். அப்ப அந்த மாதிரி வீட்லயும் பண்ணலாம். வீட்லயும் நம்ம வந்து தண்ணியும் கூட நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணி நம்ம வச்சுக்கணும். யூ ஹேவ் டு கௌரவிக்கணும்னா என்னது, யூ ஹேவ் டு ஹேவ் இட், வந்து நம்ம சாப்பிடணும், அதுதான் கௌரவிக்கும். அப்ப அதோட முடிவுகள் என்ன, நல்லது வரும். ஏன்னா இதான் உணர்வுகள் எல்லாத்தையும் போறது. கட்வம் லலவணாத் யுஷ்ண தீக்ஷ்ண ரூக்ஷ விதாஹினஹ ஆஹார ராஜசஸ்யேஷ்டா துக்க சோகாமய பிரதாக. இப்ப வந்து இவாளோட யாரு வந்து ரஜோகுணத்துல இருக்கிறவங்க மிக கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருள்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். இத்தகைய உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. அப்போ யாரு நம்ம இந்த மாதிரி எல்லாம் இருக்கோமோ கொஞ்சம் கொஞ்சமா ஒரேடியா வந்து சப்பு நல்லா அப்படி சாப்பிடுறது, சாப்பிட்டா போலயே இல்லைன்னா கொஞ்சமா குறைக்கிறது, அப்புறம் இன்னும் கொஞ்சமா குறைக்கிறது, குறைச்சு சாத்விக ஃபுட்ல ரொம்ப காரம் ரொம்ப இதுனாக்கா வெந்து போயிடும். உள்ள எல்லாம் அவ்வளவு டெலிகேட் பார்ட்ஸ் நம்ம உள்ள இருக்கு, அதெல்லாம் ஒழுங்கா ஒர்க் பண்றதுன்னு சொல்லிட்டு அதுக்கே பகவானுக்கு தேங்க்ஸ் சொல்லணும். நம்ம கண்ணு முன்னாடி பாக்குறது இல்லை, எல்லாம் உள்ள டப்புட்டு நம்ம ஆட்டம் அடிச்சு சரியா வேலை பண்றது எல்லாம் இருக்கு. ஆனா நமக்கு டைஜஷனும் ஆறுது எல்லாம் பகவானோட கிருபையில தான்.
அதுக்கு போயிட்டு நம்ம வந்து வேட்டு வைக்கிற போல இந்த மாதிரி ரொம்ப கார சாரம் எல்லாம் போட்டு இப்போ நீ டைஜஸ்ட் பண்ணி காட்டு அந்த மாதிரி சேலஞ்ச் பண்ற போல இருக்கு. அந்த மாதிரி பண்ணாம உள்ள ஒரு பார்ட்ஸுக்கும் கொஞ்சம் மரியாதை கொடுத்தோன்னா ஏதோ டைஜஷன் பண்ணிட்டு இருக்கேன். அதனால கொஞ்சம் இதமா உள்ளது, ரொம்ப சூடாலாம் வேண்டாம், ஏதோ கொஞ்சம் அந்த மாதிரி எல்லாம் சாப்பிடும்போது என்ன அதுதான் வந்து நமக்கு இட் வில் கிவ் அஸ் குட் ஹெல்த். அப்ப இந்த மாதிரி உள்ளவங்க காரசாரம் எல்லாம் சாப்பிடுவாங்க, சூடு உரப்பு ரொம்பவே எக்ஸ்ட்ரீம்ல சாப்பிடுறவங்க வந்து ரஜோகுணத்துக்கு வரவங்க அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. யாத்தயாமம் கதரசம் பூதி பர்யூஷிதம் சயத் உச்சிஷ்டம் அபிச்சா மேத்யம் போஜனம் தாமச பிரியம். உச்சிஷ்டம்னா என்னது? எச்சல். ஒருத்தரோட எச்சல்லாம் சாப்பிடவே கூடாது. ஆக்சுவலி இப்பதான் கோவிட்ல அதனால தான் ஒரு நமக்கு ஒரு லெசன் மாதிரி தான் வந்திருக்கு. கையை நல்லா கழுவு, அப்புறம் என்னது காலெல்லாம் முன்னாடில யாரும் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு போனா அப்படியே என்ன உண்டோ அது இப்படி சாப்பிட்டு இருப்பா பண்ணிட்டு இருந்தாங்க. பண்றவங்க சொல்றேன். இப்போ இந்த மாதிரி மெடிக்கல் கண்டிஷன்ல இப்படி வந்தோடனே இருந்து கை கழுவெல்லாம் வேணும் ஒண்ணும் இல்லையா? ஏதாவது அந்த இப்பதான் அதெல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் போட்டு நீ கிளீனா சாப்பிடணும். அந்த மாதிரிலாம் வந்து கால் கை அலமணும். நம்ம வெளியில வந்தா கை கால்லாம் அலமணும்னு நம்ம அந்த காலத்துல இதை சொல்லியிருந்தா. அது ஊர் பக்கத்துல எல்லாம் வெளியிலேயே அந்த முத்தமா என்னோ சொல்லுவாங்க, அங்கேயே கால் கழுவிட்டு தான் உள்ள வருவாங்க. இப்ப நம்ம பிளாட் சிஸ்டம் இந்த மாதிரி இப்போ மாடர்ன் இதுல வந்தோம்னா இதெல்லாம் முடியாது. அதுக்கு நான் ஒரேடியே கிச்சன்ல போய் வந்து வெளியில இருந்து வரதுக்குள்ள கிச்சன்ல தான் போய் சாப்பிட்டு அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அது பண்ணனாதான் நிறைய வியாதி வந்தோடனே எவ்ரிபடி காட் அ லெசன். அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு. இப்ப என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது? உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட ஒரு அந்த மாதிரி இது 3 மணி நேரம் ஒரு சமைச்சாச்சுனாக்கா ஒரு 10 மணிக்கு சமைச்சோம்னா 11, 12, 1 1 மணிக்குள்ள சாப்பிட்டு முடிக்கணும். இல்லாட்டா அது வந்து இட் கோஸ் பேட். அதுல வந்து கிருமிகள்லாம் வந்துடும் அப்படின்னு போட்டிருக்கு. ஆனா இந்த காலத்துல அது பொருந்துமா பொருந்தாதப்ப ஃப்ரிட்ஜ்ல தள்ளின்னு தள்ளுறோம். ஆனா என்னது? பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணினா இட் பிகம்ஸ் பிரசாதம். அதுல அந்த ஒரு அனுகிரகம் இருக்கும். அது வந்து அவ்வளவு சீக்கிரம் கட்டு போகாது. சீக்கிரம்னா என்னது? அது ஒரு இது இருக்கும், பகவானோட கிரேஸ் இருக்கும். சோ அதனால 3 மணி நேரம் இல்ல, 4 மணி 5 மணி நேரம் கூட அது தாங்கும். சோ உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய ஊசி போன எச்சில் பட்ட தீண்டத்தகாத பொருள்களை கொண்ட உணவுகள் தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. இந்த மாதிரி சீஸ் இதுல போட்டுக்கிறதெல்லாம் சீஸ் இதெல்லாம் தான் காட்டிட்டா எல்லாம் ஃபங்கஸ் வந்தது இதெல்லாம் சாப்பிடுவாங்க. அந்த போர்ஷன் மாத்திரம் கட் பண்ணி உள்ள எல்லாம் போயிருக்குமே அதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. அதான் தமோ குணத்துல இருக்கிறவங்க எல்லாமே சாப்பிடுவா அந்த மாதிரி டைப். எனவே ஹரே கிருஷ்ணா. சோ உணவில் குணங்கள் என்னெல்லாம் பார்த்தோம்? சத்துவகுணத்தில் இருக்கிறது நிறைவானது, சாருள்ளது, மகிழ்விப்பது, விளைவென்ன இருக்கும்? நெடிய வாழ்நாள், தூய்மைப்படுத்துகிறது, பலம், நோயின்றி இருத்தல், மகிழ்ச்சி, இதெல்லாம் கொடுக்கும். இத தீவிரம் அப்படின்னா ரஜோகுணம், கசப்பு, புளிப்பு, சூடு, உரப்பு, எரிவது, இதெல்லாம் விளைவென்னது? துன்பம், துயரம், வியாதி, இதெல்லாம் வரும். அல்சர் தான் வருது இல்லையா? நிறைய அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அசிடிட்டி, அல்சர் எல்லாம் வரும். நார்மலா சாப்பிட்றவங்களுக்கே வரும். அப்படி இன்னும் வயசாச்சுன்னா இன்னும் எல்லாம் இதெல்லாம் வந்து இதெல்லாம் சாப்பிடவே முடியாது. எனவே அறியாமை குணம், தட் இஸ் இது தமோ குணத்துல இருக்கிறவங்க சுவையற்றது, அழுகியது, தீண்டத்தகாதெல்லாம் சாப்பிடுவாங்க. விளைவெனது? நோய், தொற்று நோய், மாசுபடுத்தும், இளமையில் மரணம், இதெல்லாம் போட்டு. அதான் பகவத்கீதால என்ன கொடுத்தது இதெல்லாம் பகவத்கீதால ஓட்டிருக்காரு. எல்லாம் பகவான் சொன்னதுதான் எழுதியிருக்கா. நத்திங் கன்காக்டட், ஒரு ஸ்டோரியே கிடையாது. அப்ப நம்ம என்ன சாப்பிடணும்? மிக சிறந்த உணவு என்னது? பரமபுருஷன் பகவான் உண்ட மிச்சம். அது பகவான் உண்ட மிச்சத்தை நம்ம சாப்பிடணும். இப்ப நம்ம வீட்டுல வந்து ஒரு குழந்தைக்கு கொடுக்குறோம், அந்த குழந்தைக்கு வாயில நல்லா ஊட்டி அதையே திரும்பி அதை போடுறோம், திரும்பி ஊட்டுறோம், அதோட வாயில நெச்செல்லாம் திரும்பி போட்டுட்டு அப்புறம் அது போருன்னு சொன்னப்ப என்ன பண்ணுவோம்? அதை நம்ம சாப்பிடுவோம். என்ன இருந்தாலும் அது ஒரு வேற ஒரு லிவிங் பீயிங், நம்ம ஒரு வேற லிவிங் பீயிங். இப்ப அதுக்கு ஏதாவது கோல்டு காஃப் தான் நமக்கு ஈஸியா தொட்டும். அதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. ஆனா என்னது? பகவான் உண்ட மிச்சம் பண்ணலாம். பகவானுக்கு எல்லாம் கண்ணூர்ல பண்ணி அது வந்து நைவேத்தியம் பண்ண அப்புறம் அதை வந்து நம்ம சொல்லலாம். அதுதான் பகவான் உண்ட மிச்சம் தான் நம்ம சொல்றோம். ஏன்னா பகவான் சாப்பிடுறாரு அந்த ஒரு இதுலதான் எண்ணத்துல தானே கொடுக்குறோம். சோ அது என்ன லெவல்ல? சுத்த சத்துவம், சத்துவகுணம், சுத்த சத்துவ நிலையில நம்ம இருப்போம்னு அர்த்தம். இப்ப எப்பவுமே என்ன வீட்டுல பண்ணாலும் கண்டிப்பா பகவான் ஆஃபர் பண்ணிட்டு தான் நம்ம இருக்கோம். अपलांकाक्षि यज्ञो विदिष्टो य इज्यते यष्टव्यम एवेति मनः समादाय स सात्विक. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவகுணத்தை சார்ந்தது. இப்போ யாகம் யஜ்ஞம் எல்லாம் பண்றாங்க. இப்ப மாலை ஜபிக்கிறது இதான் இருந்தாலும் பலனை எதிர்பார்க்க. நான் 2 மாலை பண்றேன், எனக்கு என்ன கிடைச்சது அப்படின்னு நான் கேட்கிறேன். நம்ம எவ்வளவு மாலை பண்ணது? நம்ம டியூட்டி இவ்வளவு நாள பண்ணலையே, அதுக்குதான் நம்ம இது பண்ணணும். நம்ம என்னைக்கோ ஸ்டார்ட் பண்ணிருக்கணும். அப்பெல்லாம் பண்ணாம ஏதோ இஸ்கான்ல வந்ததுனால கொஞ்ச நாளா நமக்கு தெரியறது. அப்ப நம்ம இவ்வளவு நாள் மிஸ் பண்ணிட்டோம். பகவானே அப்ப அதுக்கெல்லாம் மன்னிச்சுக்கோப்பா. நான் இப்போ
அதுக்கு காம்பன்சேட் பண்ணி பண்றேன், இன்னும் நிறைய மாலை ஜபம் பண்றேன் அப்படிதான் நினைக்குமே தவிர, நான் இப்போல இருந்து நான் தான் 2 மாலை பண்றேன், 4 மாலை பண்றேன், எனக்கு என்ன கிடைச்சது எல்லாம் கேட்கக்கூடாது. சோ பலனை எதிர்பார்க்காம அந்த மாதிரி செய்யும்போது என்னது கடமை, இது நம்மளோட கடமை செய்யணும். சாஸ்திர விதிகளின்படி நம்ம கடமையை செய்யும்போது இதை பலன்களையும் எதிர்பார்க்காத அந்த மாதிரி செய்யும் யாகம் அது வந்து சத்துவகுணத்தை சார்ந்ததே ஆகும். அப்புறம் அபிசந்தாயது ஃபலம் தம்பார்த்தம் அபி சைவயத் இஜ்யதே பரத ஸ்ரேஷ்ட தம் யஜ்ஞம் வித்தி ராஜசம். ராஜசிக் பீப்புள்லாம் எப்படி வந்து யஜ்ஞம் பண்றாங்க. ஆனால் ஏதேனும் பௌதிக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பக்தர்களின் தலைவனே ரஜோகுணத்தை சார்ந்தது என்பது அறிவாயாக. நிறைய பேர் யஜ்யம்லாம் பண்ற புண்ணிய காரியம் தான், யஜ்யம் யாகம்லாம் பண்றாங்க, கரெக்ட் தான். அந்த புண்ணியம் அவளுக்கு கிடைக்கும், புண்ணியம் ஓகே, புண்ணியம் கிடைக்கும். ஆனா என்னது அதுல வந்து இது பொருள் சார்ந்து இருக்கும். எனக்கு அதுல என்ன கிடைக்கும், என்னோட பேர் வந்திருக்கா, நான் இவ்வளவு டொனேஷன் கொடுத்துருக்கேன், வாட் எவர், நான் இவ்வளவு எல்லாம் ஸ்பெண்ட் பண்றேன். சோ அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கும். அப்புறம் என்ன இதுல போட்டிருக்கு, தற்பெருமைக்காக வந்து அதெல்லாம் பண்றவங்க இருக்காங்க சில பேர். அதெல்லாம் ரஜோகுணத்துல இருக்கிறவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்க. விதிஹீனம் அஸ்ருஷ்டானம் மந்திரஹீனம் அதக்ஷிணம் ஸ்ரத்தா விரஹிதம் யஜ்ஞம் தாமசம் பரிசக்ஷதே. சாஸ்திர விதிகளை மதிக்காமல் பிரசாத விநியோகமின்றி வேத மந்திரங்களின் உச்சாடனம் இன்றி புரோகிதர்களுக்கான தட்சணை இன்றி நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. சில பேர்லாம் எல்லாம் பண்ணுவா, எல்லாம் கூப்பிட்டு அது அந்த பூஜை பண்ணி இந்த பூஜை பண்ணி எல்லாம் பண்ண சொல்லிட்டு அப்புறம் பேரம் பேசுவா. பண்றவாள் புரோகிதரை கூப்பிட்டு இல்ல நீ என்ன இப்படி எல்லாம் கேட்கிற, அந்த காலத்துல நான் அவ்வளவுதானே கொடுத்தேன் இப்படி எல்லாம் பண்ணுவா. அவளும் ஒரு டியூட்டி தான் பண்றா, அவளும் வந்து வேற ஒரு தொழில் மாதிரி தான் பண்றாள். தேர் நாட் அந்த ரொம்ப முன்னாடி எல்லாம் வந்து அதுதான் பண்ணிட்டு இருந்தா. இப்ப நம்ம வந்து அவளுக்கு டே டு டே எக்ஸ்பென்சஸ்க்கு நம்ம we were taking care. அந்த வர்ணாசிரம தர்மத்தை அந்த மாதிரி இருந்தது. இப்ப யார் அந்த மாதிரி பாக்குறா, நம்ம அவ வீட்டுல என்ன போய் கொடுக்குறோமா, ஒண்ணும் கிடையாது. அவர் நம்ம வீட்டுல ஏதோ பூஜை பண்ணிட்டு போனா நம்ம ஏதோ கொடுக்குறோம், அவ்வளவுதான். அப்போ அது கொடுக்கும்போது நல்ல மனசோட அவர் கேட்கறதுக்கு கூட ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் போட்டு கொடுத்தா போல ஒண்ணும் இல்லை. வருஷத்துக்கு ஒருக்காதான் இந்த ஸ்ராதம் தவசம் எல்லாம் பண்றோம், அதுக்கு கூட பேரம் பேசுவா. அவங்க இல்லைன்னா நம்மளால பண்ண முடியுமா, அந்த ஸ்லோகம்லாம் நம்மளால சொல்ல முடியுமா, முடியாது. சோ அவளை திருப்திப்படுத்தணும். அதுக்கு ரொம்ப எல்லாம் ஆஹா ஓன்னு கேட்டுனா அது முதல்ல பேசிக்கலாம். அவ்வளவு எல்லாம் கொடுக்க முடியாது, எங்களுக்கு அது இவ்வளவு வசதி இல்லை, நீங்க எவ்வளவு பண்ணி தருவீங்க கேட்டுட்டு அவங்க ஓகே ஏதோ அமௌண்ட்ல அக்ரி பண்ணியாச்சுன்னா அதுக்கும் ஒரு கூட கொடுத்தனா சந்தோஷப்பட்டு வாழ்த்திட்டு போவான். சோ அதுதான் நமக்கு வந்து நிலைச்சு நிற்கும். வெறும் பணத்துல வந்து அந்த மாதிரி பார்கெட் பண்ணக்கூடாது. பட் சில பேர் அப்படி இருக்காங்க, எப்படி சாஸ்திர விதிகளை மதிக்காமல் பண்ணணுமேனு கடனேன்னு பண்ணுவாங்க, பிரசாதம் விநியோகம் பண்ண மாட்டாங்க, செலவாயிடுமே. இப்ப யாரையும் கூப்பிட்டா தானே செலவாகும். எல்லாரையும் கூப்பிட்டு சரி வீட்டு மட்டுக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தை ஆச்சு நம்ம பண்ணி முடிச்சாச்சு, அந்த மாதிரி பண்றவங்க இருக்காங்க. வேத மந்திரங்களை உச்சாடனம் இருக்காது கரெக்டா, புரோகிதர்களுக்கு தட்சணை கொடுக்க மாட்டாங்க, அந்த மாதிரி. அப்புறம் நம்பிக்கையும் இல்லையே, அந்த மாதிரி பண்ற யாகம் வந்து தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. சோ இந்த மாதிரி பண்ணி பிரயோஜனம் இல்லை. எஸ், உடலின் தமம். இப்போ தேவத் விஜகுரு பிராஜ்ய பூஜனம் சௌச்சம் ஆர்ஜவம் பிரம்மச்சாரியம் அஹிம்சாச்ச ஷாரீரம் தப உச்சியதே. முழுமுதற் கடவுள் பிராமணர்கள் ஆன்மீக குரு பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல், தூய்மை எளிமை பிரம்மச்சரியம் அஹிம்சை முதலியவை உடலின் தமம். உடலால நம்ம வந்து ஒருத்தருக்கு எப்படி ஒரு மரியாதை செலுத்துறோம். இப்போ ஒரு குருமார்களை பார்த்தினாக்கா நமஸ்காரம் பண்ணி அவங்களுக்கு மாலை போடுறது, இது மாதிரி தண்டவத் பிரணாம். இப்ப புருஷாலாம் வந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணுவாங்க, லேடிஸ்லாம் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இவங்க வந்து பஞ்சாங்க பிரணம் அப்படின்னு சொல்லுவா. சோ அந்த மாதிரி குனிஞ்சுதான் நமஸ்காரம் பண்ணணும். இப்ப இதெல்லாம் இந்த ஒரு விதியில நம்ம படிச்சுட்டு இத அந்த மாதிரி ஃபாலோ பண்றாங்க. அப்புறம் யாரெல்லாம் நம்ம இதை வணங்கணும், பிராமணர்கள். அப்புறம் இது முதற் கடவுள் கிருஷ்ணரை, பிராமணர்களை, ஆன்மீக குரு யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் நம்ம வழிபடணும். பெரியோர்கள், வீட்லயே இருக்கிற பெரியோர்களுக்கு மரியாதை இல்லாம வரவங்க போறவங்களுக்கு எல்லாம் மரியாதை கொடுத்தா அது பிரயோஜனமே இல்லை. வீட்டுல இருக்கிறவங்க மரியாதை பெரியவாளுக்கு கண்டிப்பா ஃபர்ஸ்ட் அவங்கள வந்து வழிபடணும். அது மாதிரி பண்ணி அப்புறம் ஆகியோரை வழிபடுதல், தூய்மை எளிமை பிரம்மச்சரி இதையும் வந்து ஃபாலோ பண்ணிருந்தோம்னாக்கா அஹிம்சை முதலியவனை உடலின் தவங்களாகும். இதெல்லாம் தான் நம்ம வந்து தவம்ங்கிறது நாட் ஓன்லி இப்படி கண்ணை மூடிட்டு மெடிடேஷன் பண்றது மாத்திரம் இல்ல, உடல்ல வந்து ஒரு சின்சியரா நம்ம வந்து இதெல்லாம் பண்ணும்போது உடலின் தவம். அடுத்து வாக்கின் தவம். அனுத்வேகரம் வாக்கியம் சத்யம் பிரியஹிதம் செய்ய
ஸ்வாதாயாபியசனம் செய்வ வாங்மயம் தப உச்சியதே. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு. என்ன பேசணும்? உண்மையா பேசணும், இனிமையாக பேசணும், நன்மை அளிப்பதாக பேசணும். யாரையோ பத்தி குத்தம் பொருள் எல்லாம் சொல்லாம எது நன்மையா நம்ம சொல்லி அவனுக்கு ஏதோ நன்மை பயக்கணும் அந்த மாதிரி பேச்சு பேசலாம். இல்ல அவனுக்கு வந்து நான் ஏதாவது சொல்லி அவனுக்கு மனசு சங்கடப்படணும்னா பேசாம இருக்கிறது தான் பெஸ்ட். அப்ப அந்த மாதிரி வந்து நன்மை பயக்கும் பேச்சா பேசணும். பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கியம் தவங்களாகும். வாயால பேசும் தவமே அதுதான். அதனால வந்து எப்பவுமே கொஞ்சம் கிளாரிட்டி இருக்கணும், நம்ம பேசுறதுல ஒரு கிளாரிட்டி இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். எஸ். அப்புறம் மனதின் தவம். மன பிரசாத சௌமியத்துவம், மௌனம் ஆத்ம விநிகிரஹ, பாவ சம்சுத்தி இத்யேதத் தபோமானசம் உச்யதே. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனிதனின் தவம், மனதின் தவங்களாகும். சாரி, மனதின் தவம். இப்ப மனசார நம்ம எப்படி இருக்கணும்? திருப்தியா இருக்கணும். எப்பவுமே ஒரு சந்துஷ்டி அப்படிம்பாங்க இல்லையா? எப்போ ஐம் ஹாப்பி, என்னது என்ன கிடைச்சதோ ஐம் ஹாப்பி வித் தட். அப்படி எளிமை, ரொம்ப ஆடம்பரமா இருந்தாதான் இன்னும் வேணும் இன்னும் வேணும் தோண்டிட்டே இருக்கும். அவகிட்ட இருக்கே எங்கிட்ட இல்லையே, அந்த மாதிரி இதெல்லாம் ஏக்கம்லாம் வரும். அதெல்லாம் எல்லாமே எளிமை. எனக்கு இவ்வளவுதான் போறோம், ஐம் ஹாப்பி வித் தட். அப்படி மௌனம், எப்பவுமே கொஞ்சம் நமக்கு இது மௌனம் இது பண்றது இன் டே அட்லீஸ்ட் கொஞ்ச நேரம் நமக்கு வேண்டி ஒதுக்கணும். மௌனம் என்று சொல்றேன்னு சும்மா வாய் மாத்திரம் முடிந்து பாக்கியெல்லாம் ஆக்ஷன் எல்லாம் பண்றாங்களா? அது இல்ல. மௌனம் என்ன, மனசையும் வந்து சாந்தப்படுத்தும். மௌனம் அதான் பெஸ்ட் இஸ் ஜப்பா தான். ஜப்பம் போது ஆட்டோமேட்டிக்கா மௌனம் தான். மௌனம்னா யார்கிட்டயும் நம்ம வந்து பொருளை பேசுறது கிடையாது, யாரை பத்தி குத்தம் இல்லை, இன்னும் ஒரு தாட்டும் இல்லை. நம்ம பகவான் நினைச்சது ஹரே கிருஷ்ண நாம சொல்லிட்டு இருக்கோம். அப்ப அதே மௌனம் தான். அந்த மாதிரி நம்ம வந்து இது பண்ணணும், சேஞ்ச் பண்ணணும் நம்ம லைஃப் ஸ்டைல. அப்புறம் சுய கட்டுப்பாடு, எல்லாத்தையும் ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். எல்லா புலங்களையும் இழுத்து இது பண்ணி மனசையும் கட்டுப்படுத்தி அந்த மாதிரி பண்ணும்போது நாமளே நம்ம மனசை நல்லா கட்டுப்படுத்தும். என்னாகும்? சுய கட்டுப்பாடு. அப்புறம் தனது இருப்பின் தூய்மை, அங்க எங்க இருக்கோமோ அங்க வந்து கிளீனா, அழுக்கு குப்பை அந்த மாதிரி இல்ல, அந்த இடத்துல இல்லாம நல்ல தூய்மை. என்னது, கிளைன்லினஸ் இஸ் நெக்ஸ்ட் டு காட்லினஸ் அப்படி சொல்லணும், இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற இடமும் நம்ம சுத்தமா வச்சுன்னு இருக்கும்போது என்னது, இதெல்லாம் மனசின் தவங்கள் ஆகும். இப்போ உடல், இப்போ தவங்களோட அனாலிசிஸ் மாதிரி போட்டு உடலோட 17.14 போட்டிருக்கு. முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல். இதெல்லாம் வந்து உடலால பண்றது. தூய்மை, எளிமை, பிரம்மச்சாரியம், அஹிம்சை, இதை வந்து ஃபாலோ பண்ணணும். வாக்கோட தவம் எப்படி? உண்மையானதாக பேசணும், இனிமையானது, நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, இதெல்லாம் வாக்கின் தவம். மனசோட தவம் என்னது? திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை. இதெல்லாம் வந்து மனசார வந்து தவங்கள் செய்யும். ஸ்ரத்தையா பரயா தப்தம் தபஸ்தத்ரிவிதம் நரைஹி அபலாகாங்ஷிபிர் யுக்தைஹி சாத்விகம் பரிசக்ஷதே. இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்துவ குணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இப்ப நம்ம வந்து என்ன பண்றோம்? நமக்கு நன்னா ஃபீல் ஆகுது, ஒரு ஜபம் பண்ணா ஐம் ஃபீலிங் குட் அப்படிதான் பண்றோம். ஆனா செகண்டரி என்ன நினைக்கிறேன், இது நான் வந்து பகவானுக்கு வேண்டி பண்றேன், நான் இந்த மாதிரி நைவேத்தியம் பண்ணா பகவானுக்கு ரொம்ப திருப்தி ஆகும், நான் இந்த ஜபம் பண்ணினா ஐம் கிவிங் நிறைய இருக்கு பாக்கி, பகவானுக்கு நான் கொடுக்கறதுக்கு கடனாளியே தான் நம்ம இருக்கோம். பகவான் இவ்வளவு எல்லாம் கொடுத்துருக்கோம், ஒண்ணும் இல்லையா ஒரு அங்கம் இதெல்லாம் கொடுத்துருக்கா. கண் இல்லாத மனுஷா இருக்கா, நம்ம கண்டிஸ் கண்ணு கொடுத்துருக்கா. சரி வயசான கண்ணாடி வந்துருக்கா, தட் இஸ் ஆல்சோ ஓகே, ஏன்னா கண்ணாடி போட்டு பார்க்கலாமே. காது நல்ல காது கேட்கறது இது இருக்கும். அங்க அவயங்கள் பார்த்தாலே அதுக்கே வந்து பகவானுக்கு எவ்வளவு தேங்க்ஸ் பண்ணாலும் போறாரு. ஏன்னா அது இல்லாத மனுஷால இருக்கா, அவளும் சர்வை பண்றா. அந்த மாதிரி இல்லாம நமக்கு எல்லாம் அப்புறம் உள்ள உறுப்புகள் எல்லாம் ஒழுங்கா வேலை பண்றது. காலையில இருந்தா ஆஹா ஒண்ணும் இல்லைன்னு டாய்லெட் போகும், அது போகாததுனால எவ்வளவு ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆகுது, அவளுக்கு இன்ஜெக்ஷன் என்ன இது என்ன, நமக்கு அட்லீஸ்ட் அதெல்லாம் ஒழுங்கா நடக்கிறது, அதுக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ். காத்தால இருந்து ராத்திரி வரைக்கும் நம்ம தேங்க்ஸ். தூங்கினா ஆஹா இவ்வளவு நேரம் தூங்கினவன் தூக்கம் வரைக்கும் எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க, அதுக்கு மருந்து சாப்பிடுவான். அப்ப எல்லாத்துக்கும் ஒரு மருந்து மாத்திரை சாப்பிடாம நம்ம ஏதோ நல்லா வேண்டிட்டு அதுக்கெல்லாம் பகவானுக்கு தேங்க்ஸ் சொல்லணும். பகவானுக்கு நம்ம என்ன பண்ணணும் போராது, இன்னும் நிறைய பண்ணணும். சோ நம்ம எது பண்ணாலும் பகவானுக்கு ஒரு திருப்திக்கு வேண்டி பண்ணணும். அந்த மாதிரி எண்ணத்துலயும் பண்ணலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிருந்தாவன பரிக்கிரமா காலால் நடப்பாங்க, பிருந்தாவன பெருமைக்கு இல்லை. அப்புறம் இது போட்டோல எடுத்து நான் நடந்தேன் இவ்வளவு நேரம் எடுத்தது 4 hours நான் நடந்தேன், அந்த மாதிரி பெருமையா பேசுறவங்களும் இருக்காங்க. நம்ம பெருமைக்கு இல்லை, பகவானை நான் தொடரேன், அது அவருக்கும் நான் வந்து நன்றி ஐ எம் சப்போஸ் டு டூ இட். ஆனா இவ்வளவு லேட்டா பண்றேன்னு அந்த எண்ணத்துலதான் பண்ணவே தவிர நான் பெருமைக்காக பண்ணக்கூடாது. அதே போல கோவர்தன் பரிக்கிரமானா அந்த மலையை சுத்தம். அப்புறம் வந்து மாயாப்பூர் பரிக்கிரமா இதெல்லாம் இருக்கு. சோ யார் அங்க எல்லாம் போயிருக்கீங்களோ அவங்களுக்கு தெரியும். போகாதவங்க வந்து எப்போது இன் ஃபியூச்சர்ல பார்க்கலாம். ஏன்னா இது வந்து ஹோலி பிளேசஸ்.
அந்த இடத்துல எல்லாம் போயிட்டீங்கன்னா நம்ம கண்ட்ரி சோ ஃபேமஸ் ஃபார் ஆல் நம்ம வேற ஒரு கண்ட்ரில இருந்து இந்த கண்ட்ரிக்கு வந்து பண்ணணும் அந்த மாதிரி இல்லை. நம்ம கண்ட்ரிலேயே ஒரு இந்த ஸ்டேட்ல இருந்து வேற ஸ்டேட்டுக்கு போனோம், அவ்வளவுதான். ரொம்ப பக்கம் தான் அப்படி பார்த்தா. சோ நம்ம வந்து நினைச்சா இது அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு காலாவது போய் இந்த இடத்துல எல்லாம் போய் பார்க்கலாம். சோ இதெல்லாம் சத்துவகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகிறது. என்னெல்லாம்? 3 வகையான தவங்கள். ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்துவகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. எஸ், விஜயமாதா படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்காரமான பூஜார்த்தம் தபோதம்பேன சைவத கிரியே தத்ஹிக புரோகதம் ராஜசம் சலம் அத்ருவம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. புரோக்தம் படிக்கணும். புரோகதம் இல்ல, புரோக்தம். புரோக்தம். மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகிறது. தான் தற்பெருமை வந்தாலே போச்சு. நான் பண்றேன், எல்லாரும் பாக்குறீங்களா, எல்லாரும் யாரு பண்ணாத யஜ்யம் நான் பண்ணிருக்கேன், யாரும் அந்த மாதிரி எல்லாம் இவ்வளவு பேருக்கு சாப்பாடு கொடுத்தெல்லாம் பண்ணிருக்காங்க, நான் பண்ணிருக்கேன், இந்த மாதிரி எல்லாம் ஒரு தற்பெருமையெல்லாம் உண்டு சில பேருக்கு. அதுல எல்லாம் அப்புறம் வந்து 0 தான் ஆயிடுறது. சோ அந்த மாதிரி தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் அவங்க அந்த மாதிரி உள்ளவங்க தான் அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க, இருப்பவையாக கூறப்படுகிறது. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். இதுல வந்து பெரிய என்னது பண்ணுவோம், அதுலயே வந்து ஒரு திருப்தி இல்லாத தனம் இருக்கும், ஏதோ ஒண்ணு சரியா இருக்காது, அதனால கோவப்படுவோம். அப்புறம் வந்து தற்காலிகம், இது வந்து பெரிய பலன் அளிக்கக்கூடியது, இதெல்லாம் வந்து டெம்பரரி பெனிஃபிட் தான். சோ அது வந்து ரஜோகுணத்துல இருக்கவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்க. சரவண ஜோதி மாதா படி. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. मूढग्राहेणात्मनो यत् पीडया क्रियते तपः परस्योत्साहनार्थं वा तत् तामसम् उदाहृतम्. हरे कृष्णा माताजी. பிறரை அழிப்பதற்கு இப்ப வந்து தமோ குணத்துல இருக்கிறவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமாக முறையில் செய்யப்படும் தவங்கள். எனக்கு ஒரு அவனுக்கு வந்து 2 காலம் போனான், அதுக்கு என்னோட ஒரு கால் போனோமா பரவாயில்ல, என்னோட ஒரு கால் எடுங்க, ஆனா அவன் வந்து மொண்டி, ஆனா அவன் வந்து 2 காலம் போனான். அந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா இருக்கிறவங்க இருக்காங்க. யாரு? அது தமோ குணத்தை. நாட் எக்ஸாக்ட்லி இந்த வேர்ட்ஸ் இருக்காது, பட் நிறைய இப்ப நம்ம பாக்குறோம் இல்லையா, எப்படி இன்னொருத்தனை அழிச்சே ஆகணும், அந்த கங்கணம் கட்டிட்டு நான் இக்கேடு கட்டு போறேன், ஆனா அவன் அழிஞ்சானோ, இந்த மாதிரி இருக்காங்க. சோ இந்த மாதிரி பிறரை அழிப்பதற்காக தண்ணியை துன்புறுத்தி எல்லாம் பண்ணுவாங்க. துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தண்ணியை வருத்தி கொண்டு முட்டாள்தனமாக முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகிறது. இப்ப இந்த எக்ஸாம்பிள் என்னவோ கொடுத்திருக்க, கையை அப்படி ரேஸ் பண்ணிட்டு காலி இப்படி ரேஸ் பண்ணி கொஞ்ச நேரம் நிற்பணும், ரொம்ப நேரம் நிற்கிறது. இதெல்லாம் எந்த ஸ்கிரிப்சர்லயும் இந்த மாதிரி காலை வச்சு கையை வச்சுட்டு இருந்தா உனக்கு இதெல்லாம் கிடைக்கும் எல்லாம் ஒன்னும் எழுதி போடல. ஆனா யாவனோ சொல்லியிருப்பான், யாரோ சொல்லியிருப்பான், they do it. இது நம்ம இப்போ இதெல்லாம் பண்றது இல்ல, பட் நம்ம லைஃப்லயும் அதை பார்க்கணும். நம்ம வந்து இப்ப என்னெல்லாம் பண்றோம், அதெல்லாம் யாரு சொன்னா, எவனோ எங்கேயோ ஆரம்பிச்சான், அது நம்ம இன்னமும் கண்டினியூ பண்றோம். இஸ் இட் செட் இன் ஸ்கிரிப்சர் அப்படின்னு திங்க் பண்ணி பார்த்தா நமக்கு புரிஞ்சுக்கணும். ஏகாதசி வரை தான் சொல்லியிருக்கா, அது வந்து எல்லாரும் அப்சர்வ் பண்றா, அது வந்து ஒழுங்கா பண்ணிட்டு இருந்தாலே அதே ஜாஸ்தி. ஒழுங்கா அதை பண்ணினோம்னா அதே ஃபுல்லா 15 டேஸ்க்கு ஒருக்கா அந்த இது வருது, கண்டிப்பா நம்ம பண்ணினோம்னா அதுல நல்ல திருப்தியோட இருக்கலாம். நடத்தைகளின் குணங்கள் என்னது? சத்தகுணம் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? மரியாதை, கடமையாய் வழிபாட்டை செய்வது. ரஜோகுணத்துல தன்னில நோக்கங்களுக்காக மரியாதை, சுக புகழ்ச்சிக்காக வெப்பம், அவங்களுக்கு அப்படி இருக்கும். தமோ குணத்துல மற்றவர்களை அழிப்பதற்கான சக்தி பெற வேண்டி தன்னைத்தானே சித்திரவதை செய்து கொள்கிறார்கள். அவங்களோட நடத்தை எப்படி இருக்கும்? எஸ். தாத்தவ்யம் இதி யத்தானம் தீயதே அனுபகாரிணே தேசே காலே ச பாத்ரே ச. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தேசே காலே ச பாத்ரே ச தத்தானம் சாத்விகம் ஸ்மிருதம். அந்த மாதிரி ஒரு தேசம்னா இடம், இடத்தை பார்த்து, காலம் என்ன டைம், எந்த மாதிரி ப்ராப்பர் டைம் அந்த மாதிரி கொடுக்குறோமா, பாத்திரேன்னு எவனுக்கு கொடுக்குறோம், கரெக்டான ஆளுக்கு கொடுக்குறோமா, அந்த மாதிரி தானம் சாத்விகம் ஸ்மிருதம். அதுதான் சாத்விகம். அப்படின்னா என்னது? பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சாத்விக சத்துவ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இதுல கொடுத்துருக்கேன் நினைக்கிறேன், டொனேஷன். இப்ப கோயில்ல டொனேஷன் கேட்கறாங்கன்னாக்கா ஒண்ணுமே இப்ப நம்ம கோயிலே பாக்குறோம், இப்ப கோயில் எல்லாம் கட்டுறாங்க டொனேஷன், அவங்க ஃபீஸ் எல்லாம் இல்ல சொல்றாங்க, டொனேஷன் கேட்கறாங்க அப்படின்னாக்கா டொனேஷன் இஸ் ஆப்ஷனல்.
கொடுக்கறதுக்கு அது நீங்க டொனேஷன் கொடுத்தாதான் அடுத்த என்னது மாசத்துக்கு நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். அந்த மாதிரி எல்லாம் கிடையாது இல்லையா. திஸ் நாட் ஃபீஸ். ஃபீஸ் இஸ் டிஃப்ரெண்ட், டொனேஷன் இஸ் டிஃப்ரெண்ட். அப்புறம் ATG சர்டிஃபிகேட். இப்ப யார் பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இருக்கான், பெரிய பிசினஸ் பண்றான்னா ஓகே, அதுக்கும் ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்கும். இதெல்லாம் ரெஜிஸ்டர்ட் ஆர்கனைசேஷன். சோ உங்களுக்கு அதுல ஏதாவது உங்களுக்கு டாக்ஸ் ரிபேட் வேணும்னா அதுவும் கொடுப்பாங்க. சோ இது கண்டிப்பு கிடையாது. டொனேஷன் கொடுக்கறதுலாம் கண்டிப்பு கிடையாது. ஆனாலும் நம்ம கொடுக்குற இடம் பார்த்து கொடுக்கணும். ஏன்னா நம்ம கொடுத்து அந்த பணத்தை வந்து தீய செயல்ல யூஸ் பண்ணிட்டானாக்கா அதோட பாவம் நமக்கு கிடைக்கும். நம்ம நினைச்சோம், நான் முன்னாடி இப்படி நினைச்சேன், நம்ம கொடுத்தாச்சே எனக்கு சுவாமி, நான் கொடுத்துட்டேன், என்னோட நல்ல எண்ணத்தை நான் கொடுத்தேன் இல்லையா. பகவத்கீதையில போட்டிருக்கு, அந்த பணம் உன்னோட பணமா இருக்கலாம், ஆனா நீ கொடுத்து அவன் வந்து நல்லா குடிக்கிறான், அவன் வந்து சீரழியறதுக்கு நீ காரணமா இருந்திருக்க, அப்போ அந்த பாவம் நமக்கு வரும். அதனால்தான் தேசே காலே பாத்திரேச்சு அப்படின்னா என்னது, இடத்தை பார்த்து காலம் இந்த டைமை பார்த்து அண்ட் வந்து ஆளை பார்த்துதான் நம்ம வந்து தானம் கொடுக்கணும் அப்படின்னா. அப்ப இந்த டொனேஷன் இஸ் எனி டைம் பெட்டர். ஒரு கோயிலுக்கு டொனேஷன் கொடுத்தா என்ன ஆகும், கள்ளுக்குடியோ போதை பொருள் எல்லாம் வாங்க மாட்டான், டெஃபினெட்லி வாங்க மாட்டான் இல்லையா. ஏதோ ஒரு ஸ்டோன், ஒரு செங்கல், ஒரு சிமெண்ட், ஒரு ஸ்பூன் சிமெண்ட் வேணா நம்ம பணம் போயிருக்குமா இருக்கும். நல்லது தானே, அப்படி போட்டுமே நிறைய பேர் அந்த மாதிரி கொடுத்தா அது நல்ல காரியத்துக்கு நம்ம போகும்போது நமக்கு அது நல்ல பெனிஃபிட். நம்ம அதை எதிர்பார்த்து கொடுக்க கூடாது, ஆனா நம்ம பாவ செயல் வராது. சோ அந்த மாதிரி நம்ம வந்து கொடுக்கணும். அப்புறம் என்னது, எத்து பிரத்யுபகாரார்த்தம் பலம் உத்திஷ்ய ஃபலம் உத்திஷ்ய வா புனः தீயதே ச பரிக்ளிஷ்டம் தத்தானம் ராஜ சம்ஸ்மிருதம். பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து, இதன பிரதி உபகாரம் இதனது கொடுக்குறான், கை நிறைய சாமானம் வச்சிருக்கான், கொடுக்கறதுக்கு வெயிட் பண்ணிங்க, அந்த குழந்தை பாவம் வாங்கறதுக்கு வெயிட் பண்றது. ஆனா என்ன ஃபர்ஸ்ட் செல்ஃபி எடுத்து ஃபர்ஸ்ட் எல்லாம் நான் சோசியல் இதுல எல்லாம் போட்டு நான் பாரு தானம் கொடுக்குறேன் பாரு அப்படிலாம் போட்டு அதெல்லாம் நான் திருப்தி. இந்த மாதிரி யாரு ராஜசிக் பீப்புள் தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி பண்ணுவாங்க. சில பண்ணணுமே சொல்லிட்டு இந்த மாதிரி கடனேன்னு பண்ணுவாங்க. அந்த மாதிரி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இது பண்ணக்கூடாது. அப்புறம் என்னது, அதேச காலே. தேச காலே நம்ம பார்த்தோம்ல, இது அதேச இடம் பார்க்காம அதேச காலேய தானம். அபாத்திரம் அபாத்திரம் அதேச எல்லாம் போட்டேன்னா நெகட்டிவ். அபாத்திரேபியஸ்ச தீயதே அசத்கிருதம் அவஜ்ஞாதம் தத்தாமசம் உதாகிருதம். அது வந்து தாமசிக்கலாம். இப்ப இதுல என்ன போட்டிருக்க, ஹெல்ப், ஐ நீட் மணி ஃபார் வீடு. வீடுனா என்னது, கஞ்சா ஏதோ சம் போதை பொருள். அவன் ஓப்பனாவே கேட்கறான், எனக்கு இது ஸ்மோக் பண்றதுக்கோ வாட்டவர் அது வேணும்னு. கொடுக்கறவங்களும் இருக்காங்க. என்ன பாவம், அவனுக்கு வந்து பாவம் ஹேபிட் ஆயிடுச்சு, சரின்னு சொல்லிட்டு கொடுக்குறவங்களும் இருக்காங்க, பாத்திருக்கேன். அந்த மாதிரி கொடுத்தோன்னா என்ன ஆகும், அவன் அந்த கெட்ட இதுல வந்து அவனுக்கு நம்மளே வந்து ஹெல்ப் பண்றாப்புல இருக்கு. சோ அந்த இதுல நமக்கு வந்து பாவம் தான் கிடைக்கும். நம்ம கொடுத்துட்டு ரொம்ப பெருமையில அடிச்சுக்க வேண்டாம், அவன் பண்றதுக்கு பாவம் நமக்கு கிடைக்கும். சோ தூய்மையற்ற இடத்தில், முறையற்ற காலத்தில், தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் என்று வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகிறது. அப்ப அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அப்போ தானத்தின் குணங்கள் என்ன பார்த்தோம், சத்துவகுணத்தை கடமையினால் செய்வது, எதிர்பார்ப்பின்மை, தகுந்த இடம் காலம் தகுந்த நபர் கொடுக்கணும். ரஜோகுணத்தை இருக்கிறவன் என்ன பண்ணுவான், பிரதிபலன் எதிர்பார்த்து செய்வான், அனுபவிப்பதற்காக செய்வான், வேண்டா விருப்பமாக செய்வது எல்லாம் ரஜோகுணத்தை. தமோகுணத்தை என்னது, தூய்மையற்ற இடம், தகாத காலம், தகாத நபர். பேச்சுகளின் முகுணங்கள் எப்படி, சத்துவகுணத்தை இருக்கிறவங்க எப்படி சத்தியம் பேசுவாங்க, மகிழ்விக்கிறா போல பேசுவாங்க, பயனுள்ளதான் பேசுவாங்க. ரஜோகுணத்துல இருக்கிறவங்க எப்படி அதிகாரப்படுத்துவது, வதந்தி, சுயநல நோக்குள்ள அந்த மாதிரி அவங்க வந்து பேசுவாங்க. தமோகுணத்துல இருக்கிறது பொய், தூண்டுவது, தீங்கிழைப்பது, அந்த மாதிரி அவங்க வந்து பேசுவாங்க. இது அங்க போயிருக்கணும், அந்த பேச்சோட முடிஞ்சுட்டு. அப்ப ஹரி இது தத்சத்தோட என்ன மீனிங், ஓம் தத்சத் இதி निर्देशो ब्रह्मण स्त्री विदा स्मृतः பிராமணாஸ்தேன வேதாஷ யஜ்ஞாஷ விஹிதா புரா. படைப்பின் ஆரம்பத்தில் இருந்தே ஓம் தத்சத் என்னும் 3 சொற்கள் பரமபூர்ண உண்மையை குறிப்பிடதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது, யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன. ஹரி ஓம், ஹரி வந்து பகவானுக்கு பேரு. ஓம்னாலும் அது நம்ம 10th 11th சாப்டர்லயும் பார்த்தோம். ஓம்ங்கிற ஒலியும் வந்து பகவானு தான் குறிக்கிறது. ஓம் சொன்னாலே அது வந்து பகவான் குறிக்கும். அப்புறம் வந்து தத் சத் எல்லாம் வந்து சத்துனா என்னது, சத்தியம், பகவானோட சத்தியம். அதான் அவர் வந்து இது சொன்னோம், என்னது அது எது சொல்லுவோம், என்னது, ஐ திங்க் ஆஃப் சம்திங். அது தத்
எனிவே சோ இதெல்லாம் வந்து இந்த ஓம் சொல்றதே பகவானை தான் குறிக்கிறது. அது வந்து எல்லா ஸ்கிரிப்சர்ஸ்லயும் அந்த மாதிரி கொடுத்துருப்பேன். எந்த ஸ்லோகம் சொன்னாலும் ஓம் தத் சத், இப்ப நான் சொல்றது எல்லாமே பகவானை போய் சேர்றது, உண்மையான அந்த உண்மையான கடவுளுக்கு வந்து போய் சேர்றது. அடுத்தது தஸ்மாத் ஓம் யுதாஹிருத்ய யஜ்ஞதான தபக்ரியாஹ பிரவர்த்தந்தே விதானோக்தா சததம் பிரம்மவாதினாம். எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். எது சொன்னால் ஃபர்ஸ்ட் ஓம் சொல்லிட்டு தான் ஒரு பூஜை பண்றோம், ஓம் சொல்லிட்டு தான் எதுவுமே நம்ம ஸ்டார்ட் பண்றோம். சோ ஆன்மீகவாதிகள் வந்து எது ஆரம்பிச்சாலும் ஓம்னு ஆரம்பிக்கிறார். அந்த ஓம் யாரை குறிக்கிறது? பகவான் கிருஷ்ணரை தான் குறிக்கிறது. இந்த பரமனை அடைவதற்காக சாஸ்திரங்கள், எல்லா சாஸ்திரங்களும் இதுதான் எழுதிருக்கு. யாகமா இருக்கட்டும், தானமா இருக்கட்டும், தவமா இருக்கட்டும், எல்லாத்தையும் ஓம்ங்கிற வைத்து வரும். பிரசந்தாய பலம் பிரசந்தாய பலம் யஜ்ஞ தபக்ரியாஹ தான கிரியாஷ விவிதாஹ கிரியந்தே மோக்ஷ காங்ஷிபிஹி. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அத்தகைய உன்னத செயல்களின் நோக்கம் பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். இப்ப தத் சத்துனால இப்ப படிச்சோம் ஓம் தத் சத், ஓம்னாக்கா பகவான் குறிக்கிறது. இந்த தத்துங்கிறது என்னது? பலனை எதிர்பார்க்காமல் என்ன நம்ம யாகம் பண்றோம், இது தவம் பண்றோமோ அது வந்து பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்ற சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அப்படின்னா என்னது? அத்தகைய உன்னத செயல்களின் நோக்கம் பௌதிக பந்தத்திலிருந்து விடுபட்டு பகவானுக்கு எல்லாம் அர்ப்பணம் பண்றோம் அப்படின்னா. सद्भावे साधुभावे च सत्येतत् प्रयुज्यते प्रशस्ते कर्मणि तथा सत्सप्त पार्थ युज्यते यज्ञे तपसि दाने च स्थितिः सत् इति चोच्यते कर्म चैव तत् अर्थीयं सत् इत्येवाभिधीयते. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூர்ண உண்மையே. இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றன. பிருதாவின் மைந்தனே, இத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகிறார். மேலும் பரமபுருஷனை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகிறது. சத்துனா எனக்கு சத்தியமான நம்ம ஆஃபர் பண்றோம், என்ன பண்றோமோ அதுவும் சத்தியமா உள்ளதுதான் நம்ம வந்து ஆஃபர் பண்றோம். சோ இது வந்து சத் என்று சொல்லினால் குறிப்பிடப்படுகிறது. நோக்கம் என்னது? பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூர்ண உண்மையே, சத்தியம், சத்தியத்தோட ஸ்வார்த்தம் மாதிரி. அத்தகைய யாகம் செய்பவரும் சத் எனப்படுகிறார். அவரும் ஒரு சத்தியம், பகவானுக்கு ஆஃபர் பண்றது ஒரு சத்தியம். பகவான்கிற காட், பரமபுருஷரை திருப்திப்படுத்துறதுக்கு அந்த வந்து வேர்டு யூஸ் பண்றாங்க. தவம் மற்றும் தானத்தின் செயல்களுக்கு சத் என்று அழைக்கப்படுகின்றன. சச்சிதானந்தா இப்பதான் நினைவு வருது. சத்து சொல்லும்போது நான் நடுவில் அப்படி வந்துட்டேன். சச்சித் ஆனந்தா அப்ப என்னது? பகவான் சத்தியம், சித் எப்பொழுதும் உள்ளவர் அண்ட் ஆனந்தமயமா இருக்கிறவர். நம்ம ஆத்மா அப்படிதான். பரமாத்மா வந்து பெரிய ஆத்மா, இது ஜீவாத்மா என்னது? சின்ன ஆத்மா. என்ன நம்ம உடலை பற்றி தான் அதுக்கு தெரியும். அதெல்லாம் சச்சித் ஆனந்தா அந்த வேர்டு தான் மறந்து. இப்படி என்னவோ பேசிட்டு இருக்கும்போது போகும், திரும்பி எப்படியோ வரும். கொஞ்சம் நினைவு சக்தி கொடுக்கறதும் பகவான், மறதியும் கொடுக்கறது பகவான், ஞானமும் அவர் தான் கொடுக்கிறார். அதுல எல்லாம் ப்ரூவ் ஆறுது. நம்ம போக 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 அது ப்ரூவ் ஆகுது. ஏ சரவண ஜோதி மாதா படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அஸ்ரத்யா ஹுதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் அசத் இத் யுச்யதே பார்த்த ரஜதத் பிரேத்ய நோயிக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிதாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை. என்னது? நிலைச்சு நிற்காது. ஏதோ பண்றேன், பேருக்கு பண்றேன், அது ஒரு பலன் இருக்கிறா போல இருக்கும், அப்படியே போயிடும். பலனே இருக்காது, பலன் இல்லைன்னு. அசத் என்று அழைக்கப்படும். சத்துங்கிறது நிலைத்து நிறுத்து, சத்தியமான இது வந்து அசத், ஆப்போசிட். சத்தோட ஆப்போசிட் அசத். அப்படின்னா அதெல்லாம் பொய்ன்னு இல்ல, பண்றதுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏதோ ஊருக்கு ஒப்பேத்துறதுக்கு பண்ணிருக்கேன், போட்டோ எடுப்பாங்க, அப்புறம் 4 நாளைக்கு வேணா பேசுவோம், நல்லா பண்ணினீங்க நீ அன்னைக்கு அப்படி, அவ்வளவுதான். நமக்கு வந்து அது என்ன பிரயோஜனம், அந்த ஆக்சுவல் இது கிடைக்காது என்று அழைக்கப்படும். இவை இப்பிறவியிலும் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. அப்படின்னா அது ஒன்றும் யூஸே ஆகாது. இப்ப நல்ல பயன்னா என்ன அர்த்தம்? நல்ல ஒரு புண்ணியம் வராப்புல இருந்தாலாவது பரவாயில்ல, ஏதோ மேலும் போயிட்டு அனுபவிக்காவது செய்யும். இல்ல பகவான் நினைத்து பண்ணும்போது பகவான் உலகத்துக்கே போயிடலாம், அந்த மாதிரியாவது கிடைக்கும்.
நம்ம அந்த மாதிரி கர்மா பண்றது கிடையாது, பகவானை நினைத்துன்னு பண்றது கிடையாது. அது வந்து அசத். அசத்னா இட் இஸ் ஆஃப் நோ யூஸ் அட் ஆல். அந்த மாதிரி இப்போ வழிபாடு எப்படி தியாகங்கள், தவங்கள், தானங்கள், அது எப்படி சத்துவகுணத்துக்காரங்க எப்படி பண்றாங்க, ரஜஸ் குணம் தமஸ் குணத்துக்காரங்க எப்படி பண்றாங்க. தியாகங்கள் சத்துவகுணத்துக்காரங்க எப்படி பண்ணுவாங்க, வேதத்தின்படி கடமையாக வெகுமதியை விரும்பாதவராக அந்த மாதிரி பண்ணுவாங்க. ராஜசிக் பீப்புள் பொருள் பலன் பெருமைக்காக அவங்க பண்ணுவாங்க. தாமசிக் பீப்புள் நம்பிக்கை இல்லாமல் பிரசாதம், வேத பாராயணம், அர்ச்சகர்களுக்கு ஊதியம் இதெல்லாம் கொடுக்காம பண்ணுவாங்க. தவங்கள் எப்படி சத்துவகுணத்துக்காரங்க உயர்ந்த கடவுளின் பொருட்டு இது தேவர்களுக்கெல்லாம் இல்லாம உயர்ந்த கடவுள் அந்த மாதிரி கொடுத்து செய்வாங்க. ராஜசிக் பீப்புள் மரியாதை கௌரவம் பெறுவதற்காக, அவங்களுக்கு நான் பண்றேன் எல்லாம் பாக்குறீங்களா, நான் பண்றேன் அந்த பெருமைக்கு. தமஸ்கரங்க முட்டாள்தனத்தால் சுய சித்திரவதை அல்லது மற்றவர்களை காயப்படுத்துதல் இந்த மாதிரி அந்த மாதிரி பண்றாங்க. தானங்கள் எப்படி பண்ணுவா சித்த குணத்துக்காரங்க, வருவாயை எதிர்பார்க்காமல் கடமைக்கு வெளியே கொடுக்கப்பட்ட கடமையா நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்குறாங்க. ராஜசிக் பீப்புள் எப்படி கசப்பான மனநிலையில் கொடுக்கணுமே சொல்லிட்டு கொடுக்கறது, பலனளிக்கும் முடிவுகளுக்கான ஆசை, கொடுத்தா எனக்கு என்ன கிடைக்கும் அந்த மாதிரி எதிர்பார்த்துன்னு கொடுக்கறதெல்லாம் ராஜசிக். தாமஸ்ல வந்து துயமற்ற இடத்தில் முறையற்ற நேரத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு கொடுக்கறது வந்து தாமசிக் கேரக்டர். எஸ், அது ஆல்மோஸ்ட் முடிச்சுட்டோம், முடிச்சுட்டேன். எஸ், நான் நிறைய ஸ்லோகம் இருக்குது, ஐ டோன்ட் வாண்ட் டு டிராக். துளசி வந்து துளசி வழிபாடு கண்டிப்பா நம்ம எல்லாருமே பண்ணணும். அந்த சின்ன அதுக்குன்னு பாட்டு வாங்கல, நம்ம வீட்டுல பெரிய துளசி எங்கேயோ வச்சுக்கணும், அதெல்லாம் பிரதட்சணம் பண்ண முடியாதுன்னா பிரதட்சணம் பண்றா போல் பண்ணி நம்ம தான் காலையில வந்து எல்லாரும் ஏன்னு பாக்கணும், இவங்க எல்லாம் எப்படி பண்றாங்க பாக்கணும். இஸ்கான்ல வந்து இவ பண்றப்ப நம்ம பண்ணினோம்னா ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். சின்ன குட்டி துளசி வாங்கி அது நடுவுல வச்சு அது வந்து பிரதட்சணம். என்ன ஸ்லோகம் ஒண்ணும் தெரியல, ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்லலாம், ஒண்ணும் இல்ல துளசி தேவியை நம்ம அதுவும் சொல்லலாம், இல்ல ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்லி 4 மினிமம் 4 ரவுண்ட் பண்ணி நமஸ்காரம் பண்ணும். அது வந்து ரொம்ப நமக்கு வந்து ஷோ த டிஃபரன்ஸ் அந்த மாதிரி. அப்ப இந்த ஒரு இது மாத்திரம் நான் வந்து பாடிடுறேன், துளசி பிரணாமம். எழுதினது வந்து கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமி. பிருந்தாவனி விஸ்வபூஜித விஸ்வபாவனி புஷ்பசார நந்தினி துளசி கிருஷ்ண ஜீவனி பிருந்தாயை துளசி தேவ்யாயை பிரியாயை தேசவஸ்ய ச கேசவஸ்ய ச விஷ்ணு பக்தி பிரதே தேவி சத்யவத்யை நமோ நமः. நமோ நம துளசி கிருஷ்ண பிரேயசி तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः. राधा कृष्ण सेवा पाबो ये अभिलाषी, राधा कृष्ण सेवा पाबो ये अभिलाषी तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः. नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी. जो तो मार शरण लोई तारा वांछ पूर्णा होय, जो तो मार शरण लोई तारा वांछ पूर्णा होय, कृपा कोरी कोरो तारे वृंदावन वासी, कृपा कोरी कोरो तारे वृंदावन वासी तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः. नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी. मोरा ये अभिलाष विलास कुंजे दियो वाच, मोरा ये अभिलाष विलास कुंजे दियो वास, नयन हेरी बो सदा जुगल रूप रासी, नयन हेरी बो सदा जुगल रूप रासी तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः. नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी. ये निवेदन दरस के अनुगत कोरा, ये निवेदन दरस के अनुगत कोरो, ये निवेदन दरस के अनुगत कोरो, सेवाधिकारा दिए कोरो निज दासी, सेवाधिकारा दिए गो कोरो निज दासी तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः. नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी. दीन कृष्ण दासे कोई न मोरा होय,
दीन कृष्ण दासे कोई ये न मोरा होय श्री राधा गोविंद प्रेमे सदा ये न भासी श्री राधा गोविंद प्रेमे सदा ये न भासी तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी யானி இதுதான் வந்து பிரதட்சணம் பண்ணும்போது இது சொல்லுவோம் யானி காணி ச பாப்பான் ஓகே யானி காணி ச பாப்பானி பிரம்ம ஹத்யதிகானி ச தானி தானி பிரணஷ்யந்தி பிரதட்சிண பதே பதே யானி காணி ச பாப்பானி பிரம்ம ஹத்யதிகானி ச தானி தானி பிரணஷ்யந்தி பிரதட்சிண பதே பதே जय वृंदे देवी वृंदे देवी जय वृंदे देवी जय तुलसी महारानी जय तुलसी महारानी जय तुलसी महारानी हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा காலையில என்னன்னு பார்த்தோம்னா இது வந்து டெய்லியே பாடுவா இது 10 offense இதெல்லாம் அங்க 10 offense கூட சொல்லி கொடுக்கலாம்னு நினைச்சேன் நீங்க வேணா படிக்கலாம் பார்த்தோம் ஓகே அப்ப நம்ம என்ன பண்ணோம் டெய்லியே நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் கண்டிப்பா என்ன பண்றோமோ இல்லை ஈவன் ஏகாதசி ஃபாஸ்டிங் கூட நம்மளால முடியல ஹெல்த் கண்டிஷன் அந்த மாதிரி இதா இருக்கு ஃபாஸ்டிங் எல்லாம் பண்ண முடியாது நோ ப்ராப்ளம் அது எப்ப முடியாதோ அப்ப பண்ணணும் ஆனா மகாமந்திரம் வந்து எப்ப வேணா சொல்லலாம் அது வந்து கண்டிப்பா நம்ம வந்து சொல்லணும் நீங்கள் தயாரா எல்லாரும் தயாரா மகாமந்திரம் சொல்றதுக்கு அப்படியே மினிமம் ஒரு ரவுண்டாவது பண்ணிடணும் ஓகே பண்ணாலும் ஃபர்ஸ்ட் லெவல்ல தான் இருக்கும் ஆனா ஒரு லெவல் அதுதான் ஆரம்பம் இப்பவே நம்ம வந்து சோம்பேறித்தனம் பண்ணிட்டோம் எல்லாம் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் ஆரம்பிக்கணுமா இப்போ ஆரம்பிக்கணுமா இல்ல கொஞ்ச நேரம் அப்புறமா நாளையில இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படி தோணும் முதல்ல அந்த மாதிரி இருக்கும் ஆனா ஒரு வாட்டி பழகிட்டோம்னாக்கா எப்படி போறதுன்னே தெரியாது நல்லா என்ஜாய் பண்ணி நம்ம பண்ணிட்டே போறோம் ஓகே ஓகே ஹரே கிருஷ்ணா ஒருவரின் அப்ப இது என்ன பார்த்தோம் இன்னைக்கு ஒருவரின் செயல்பாடுகள் நம்பிக்கை மற்றும் வழிபாடுகள் அவரின் முறைகள் தீர்மானிக்கின்றன இந்த சத்வகுணத்தை இருப்போமா ரஜகுணத்தை இருப்போமா தமோ குணத்தை இருப்போமா அது போல நம்மளுடைய இதெல்லாம் வேறுபடும் நம்பிக்கைகளும் வழிபாடுகளும் எல்லாம் இது வேறு டிஃப்ரெண்டா இருக்கும் முறைகளின் உணவு எப்படி சாப்பிடுவாங்க முக்குணங்கள் இருக்கிறவங்க எப்படி சாப்பிடுவாங்க தியாகங்கள் எப்படி பண்ணுவாங்க தவம் எப்படி தொண்டு புரியறவங்க எப்படி பண்ணுவாங்க கடைசியில் நம்ம வந்து ஓம் தத் சத் பார்த்தோம் சோ அப்படியாவே இன்னைக்கு வந்து 17வது சாப்டர் முடித்து விட்டோம் ஹரே கிருஷ்ணா மறுபடியும் ஸ்டாப்